ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ஒரு டக்குன்னு டீ கடை போண்டா செய்யலாமா வாங்க பார்க்கலாம். நான் இந்த பக்கம் டீ போடுறதுக்காக பால் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த 5 நிமிஷத்தில் நம்ம இந்த போண்டாவை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மாவு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் மாவு, அப்போ தான் நம்ம போண்டா போடும்போது போட முடியும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி வேர்க்கடலை வாங்கினா அதை வச்சு வச்சுருக்கேன். என்னோடய ஸ்டைலில் ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டீ கடை போண்டா ரெடி. நான் டீ போட்டு வச்சுருக்கேன். பசங்களுக்கு நம்ம லக்ஸ் கிச்சனில் ரெடி பண்ணால் ஏபிசி மால்ட் ஆற்றி வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.